இந்த புலி கிட்டத்தட்ட 436 பேத்த கொண்டிருக்கு. இந்தியாவுக்கும் நேபாளுக்கும் நடுவுல இருக்க ஒரு காட்டுல இருந்த இந்த புலிய டிராக்கர் வேட்டையாடுறதுக்காக சுடும்போது அந்த புலிக்கு வாயில இருந்த ஷார்ப்பான பல்லுங்க எல்லாமே உடஞ்சிருது. முன்னாடி இருந்த 2 ஷார்ப்பான பல்லு இல்லாதனால காட்டுக்குள்ள எந்த மிருகங்களையும் அதால வேட்டையாட முடியல. அதனால ஈஸியா துரத்தி பிடிச்சி வேட்டையாடுறதுக்கு காணவங்க மனுஷங்க தான் சொல்லி மனுஷங்களை கொள்ள ஆரம்பிச்சிருக்கு. இந்த புலி ரொம்ப வருஷமா அந்த புலியை யாராலையுமே பிடிக்க முடியல. அதனால சில வருஷங்கள்லயே அந்த புலி 436 பேத்த கொண்டிருக்கு. அப்புறமா ஒரு வழியா முன்னாடி அந்த புலியை சுட்ட அதே டிராக்கரு அந்த புலியை மறுபடியும் சுட்டு பிடிக்கிறாரு. அப்ப அதை பார்க்கும்போது அது வாயில பல்லு இல்லாததை நோட் பண்றாரு. அப்பதான் அவருக்கே புரியுது இந்த புலி இவரு காட்டுல சுட்ட அதே புலிதான் கண்டுபிடிக்கிறாரு. அதுக்கப்புறம் அந்த புலி ஏன் மனுஷங்களை கொண்டுட்டு இருக்குன்னு இவருக்கு தெரிஞ்சிருக்கு. அதுக்கு பல்லு இல்லாதனால அதால விலங்குகளை பிடிக்க முடியலன்னு சொல்லிதான் மனுஷங்களை கொண்டுட்டு இருந்திருக்கு. இதை பத்தின உங்க கருத்தை கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க.